அம்மா மீன் செஞ்சு வச்சிருக்காங்க, சூடா இருக்கா, சாப்பிடவா? திடீர்னு ஒரு வாய்ஸ். திரும்பி பார்த்தா என் தம்பி. எஸ், மை பிரதர். ஐ ஆல்வேஸ் லவ்ட் ஹிம். அவன் வந்து என்ன சொன்னானா, அம்மா மீன் செஞ்சிருக்காங்கன்னு சொன்னான். பட் குழம்பா ஃப்ரையானே சொல்லல. ஆனா நான் உடனே கண்டுபிடிச்சிட்டேன். பிகாஸ் தட் இஸ் a wonderful மீன் குழம்பு ஸ்மெல். யோசிச்சு பாருங்க, கடல் மாதா நமக்கு கொடுத்த ஒரு சூப்பர் டெலிஷியஸான ஃபுட் தான் ஃபிஷ். நான் யோசிச்சு பார்த்தேன் ஃபிஷ்ல எத்தனை வகைன்னு. உடனே நான் கார்த்திக்கு டய செய்யலான்னு திங்க் பண்ணேன். பிகாஸ் he like fish and he always prefer to eat fish and he know the variety of fish. கொஞ்சம் மைண்ட் வாய்ஸ் நிறுத்துறியா? நாங்களாம் சாப்பிட்டு முடிச்சுட்டே வந்துட்டோம். ஒரே ஒரு துண்டு மீன் மட்டும் தான் இருக்கு. அதுவும் நீ ஜீவி படத்துல வர ஹீரோ மாதிரி மைண்ட் வாய்ஸே பேசிட்டு இருந்தனா உனக்கு அதுவும் கிடைக்காது. சீக்கிரமா அரிப்பத்துல வர ஹீரோ மாதிரி போய் சாப்பிடு. ஒரே ஒரு துண்டு மீன் தானா? ஒன்லி ஒன் பீஸ். இந்த வார்த்தை எனக்கு ஏமாற்றத்தை கொடுக்குது. ஒன்லி ஒன் பீஸ். திஸ் வேர்ட் very much irritating me. Okay, let's move and eat the tasty fish because my mother always cooked superbly. She's a wonderful woman and she always take care of me. கச்சேருக்கு வரவே மாட்டா போல இருக்கு. இப்படி எல்லாம் பேசிட்டே இருக்கணும். சரி, நம்ம போய் துண்டு மீன் சாப்பிடுவோம். நடிக்கலாமா வேணாமா? ஐயோ பாவம். இல்ல அடிக்கணும். ஓ வேணாம், அடிக்க வேணாம். அடி. ஏய் என்ன விளக்கெண்ண இந்த அக்காவை பார்த்து விளக்கெண்ண சொல்றியா? நான் என்ன விளக்கெண்ண சொன்னேன்? இப்ப விளக்கெண்ண சொன்னியே. நான் புரிய வைக்கிறதுக்காக சொன்னேன்க்கா. நீ என்ன புரிய வைக்கியா? நான் மெண்டலா? நான் பைத்தியமா? நான் என்ன கொள்கையா? ஏய், ஒரு அக்கா ஒரு தம்பி அடிக்கிறதுல தப்பு இல்ல. அதான் நேச்சர். அதுக்குதான் கடவுள் ஒரு அக்கா கொடுத்து ஒரு தம்பி கொடுத்துருக்கான். நான் உன்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டா, ஒரு மீட்டருக்கு எத்தனை அடி? 3 அடி. நீ தானே 3.25 அடி அடிக்க சொன்ன. காஃபி ஸ்மெல் சும்மா ஆளே தூக்குதே. தாய் போட்ட காஃபி ஆச்சு, அப்படிதான் இருக்கும். சரி, நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். தம்பி தம்பி என்னக்கா? காலையில எதுவுமே சாப்பிடலடா. ஒரே பசிக்கல. காலையில என்னோட டிஃபன் சாப்பிட்டேன். அது வெறும் 10 இட்லி 15 தோசை. அப்படிதான் படுத்தோம். இட்லி 15 தோசை சாப்பிட்டேன். இப்போ ஒரே பசிக்குது. சரி, போனா போதே புடிங்க காஃபியை. வாயை ஊத்திக்கோ. என்ன மாசில சொல்ற மாதிரியே கேக்குது? தம்பி நான் தான்டா. காலி ஆயிடுச்சுடா. மா, எனக்கு பசிக்குதுன்னு இந்த பழத்தை எடுத்துட்டு வந்தியா? பழத்தை எடுத்துட்டு வரல, உன் மூஞ்ச வடையிலான்னு அடிச்சேன். கையில இதுதான் கிடைச்சது. பொண்ணா பூஜமானி எப்ப பார்த்தாலும் சாப்பிட்டேங்க. இது மாதிரிலாம் சாப்பிடலாமா? தம்பி கூட பார்க்காம சின்ன பையனை ஏமாத்தி சாப்பிடுற. அப்படிதான் உங்க அப்பாவுக்கு நீ ஏமாத்தி காப்பியை வாங்கி குடிச்சிட்டு இருக்கிற. என்னதான் நீ? ஏன் இது மாதிரி இருக்கிற நீ? வாவி, காலையில இருந்து காஃபியே குடிக்கலன்னு சொல்லிட்டு அப்பாவோட காஃபி தெரியலையா? உன்னை வச்சுக்க காஃபி நான் குடிக்கிறேன். தம்பி சொல்லுக்கா. என்னடா பண்ற? அதான் தெரியலையா, படிச்சுட்டு இருக்கேன். எப்போ உனக்கு எக்ஸாம்? இன்னும் ஒரு வாரத்துலக்கா. இன்னும் ஒரு வாரம் இருக்குல்ல, அப்புறமா படியேன். ஏன்க்கா இன்னும் ஒரே வாரம் தான்க்கா இருக்கு? ஏய் தம்பி, இன்னும் 7 நாள் இருக்கு. எக்ஸாம்க்கு ஒரு நாளுக்கு முன்னாடி படிச்சாதானே நல்லா ஞாபகம் இருக்கும். நான்லாம் அப்படிதான் படிப்பேன். ஆனா அப்பா அம்மா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே படிக்க சொல்றாங்கக்கா. அவங்கள வந்து எக்ஸாம் எழுத போறாங்க. நான் சொல்ற மாதிரி பண்ணு. சரிக்கா, இப்ப நான் என்ன பண்ணணும்? முதல்ல மைண்ட நல்லா ரிலாக்ஸா வச்சுக்கோ. வேணா நம்ம பப்ஜி விளையாடலாம். இந்தா நல்லா நோட்டு வைக்கலையா? சரி, பப்ஜி ஆட் பண்ணலாமா? இது காக்கா உன் பக்கத்துல எலும்பிக்கா. இதை நான் பாத்துக்கிறேன். சுட்டுட்டேன். தம்பி சொல்லுக்கா. நான் கொஞ்சம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன். நீ என் பிளேயரை பாத்துக்கிறியா?
சரிக்கா குடிச்சிட்டு போக்க, நான் பாத்துக்கிறேன். இந்தா குடு. ஏமா உன் புள்ளுதான் சொல்லிட்டு இருப்பியே, உன் புள்ள பண்ணிட்டு வந்து பாரு. என்னடி என் தங்க குட்டிக்கு? அவன் என் சிங்க குட்டிடி. சிங்கம் இல்ல, அசிங்கம். எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. உன் புள்ள பப்ஜி கேம் விளையாடிட்டு இருக்கு. அதுவும் என் போனை மிரட்டி வாங்கி விளையாடிட்டு இருக்கு. வந்து பாரு வா. ஏண்டி கோல் மூட்டி, உனக்குதான் படிப்பு சரியா வரல, எதுக்கு நீ என் தங்க குட்டி இப்படி வந்து சொல்லிட்டு இருக்க? தங்கமா பித்தலையான்னு நீ வந்து பாத்தினா உனக்கு தெரியும். வா அங்க பாரு. அங்க சுடாதடா, இங்க சுடு. உன்னை 10 மாசம் கஷ்டப்பட்டு பெத்தடே இந்த வயித்தை சுடுறா. புள்ளதான் உன்னை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினே, இந்த தலையை சுடுறா, இந்த தலையை சுடு. தம்பியை ஜல்லி கந்தியால அடிக்கலாம்ல யோசிக்காதமா. அதெல்லாம் ரோசமான தாய் தான் பண்ணுவாங்க. நீயும் ரோசமான தாய் தாமா. மா கரண்டி அடுப்பு பக்கத்துல தான் இருக்கு, சூடு கீடு காட்டி எடுத்துட்டு வந்துடாதமா. இருடா, உன்னை கரண்டி எடுத்துட்டு வரேன். அம்மாக்கும் பிள்ளைக்கும் நடுவுல 1000 விஷயம் இருக்கும். நான் எதுக்கு உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டேன்? ஓகே பாய். தம்பி, மொட்டை மாடியில நல்ல லைட்டிங் இருக்கும், எனக்கு ஒரு டிக்டாக் எடுத்து தெரியா? எடுத்துறேன்க்கா. இன்னொரு விஷயம் தம்பி, உனக்கு படிக்கட்டு இருந்தா கால் வலிக்குமா? கால்லாம் வலிக்காதுக்கா. இன்னொரு விஷயம் தம்பி, 2-3 டேக் ஆகும், உனக்கு கை வலிக்குமா? கையெல்லாம் வலிக்காதுக்கா. அதுக்கப்புறம் காத்தடிக்கும், உனக்கு கண்ணெறியுமா? ஐயோக்கா, ஆகாயத்துல கூட தான் ஃப்ளைட் பறக்கும், அதனால எனக்கு கால் வலிக்கும். என்னக்கா விளையாட்டு சொன்னா சீரியஸா எடுத்துக்கிற? உன்னோட பாசமல தொலை தாங்க முடியல. அக்கா, உன் கால்ல எவ்வளவு காசு இருக்கு? 30,000 இருக்கு. ஓ, 30,000 இருக்கா? சரி, உன் கால் கொடு. எதுக்கு? உனக்கு தோனி ரொம்ப பிடிக்கும் தானே? ரொம்ப பிடிக்கும், டைரக்ட் ஃபேன் தம்பி. அதனாலதான் ஐபிஎலுக்கு 2 டிக்கெட் வாங்குறதுக்காக உன் காலை கேட்க. ஐயா ஜாலி. இந்தா வெச்சுக்கோ. தேங்க்ஸ் தம்பி, மறக்காம 1000 ரூபாய் பீஸா வாங்கி வந்துரு. சாமி. தலைப்புச் செய்திகள். ஐபிஎல் மேட்ச் தள்ளி போய் உள்ளன. அது ஃபாரின்ல நடக்கிற ஐபிஎல், இது இந்தியால நடக்கிற ஐபிஎல். ஓகேவா? சரி தம்பி, போயிட்டு போங்க, டிக்கெட் வாங்கி. ஃபயர். எஸ். ஹலோ மச்சான், சொல்றா. இனி நான் உனக்கு 30,000 ரூபாய் டீ தரேன். நான் வந்து வாங்குறேன். 30,000 ஏதுடா உனக்கு அவ்வளவு காசு? அதான் கரெக்ட்டா கேனடால அவகிட்ட நான் அக்காவை ஏமாத்தி தப்பு இல்லையாடா? உனக்கு ட்ரீட் வேணுமா வேணாமா? ட்ரீட் வேணும், நீ அக்காவோட ஏமாத்திட்டா. அப்பனா இந்த வசனம்லாம் பேசாத, நேரா கிளம்பி வா. ஓகேடா. வயிறு வேற பசிக்குது. தம்பி எப்போ வருவான் தள்ளி? ஏய் தம்பி, வா பீஸா எங்கடா? டிக்கெட்லாம் வாங்கிட்டியா? அக்கா, வர வழியில நிறைய பேர் சாப்பிடாம பட்டினியா இருந்தாங்க, அவங்களுக்குலாம் பீட்சா குடிச்சிட்டேன்க்கா. சரி பரவாயில்ல தம்பி, டிக்கெட்டு? அக்கா, நிறைய பேர் இருந்தாங்களா, அதனால டிக்கெட்டோட காசையும் குடிச்சிட்டேன்க்கா. ஓ சரி தம்பி, நல்லதுதான் பண்ணிருக்க. அவங்கெல்லாம் பாவம், என்ன பண்ணுவாங்க? ரோட்ல நிறைய நாய்க்குட்டிங்க பசியோட இருக்குக்கா. இன்னும் ஒரு 10,000 ரூபாய் கொடுத்தனா அதுக்கு பசியெல்லாம் போய்கிடுவாக்கா. இன்னும் 10,000 ரூபாவா? சரி, நான் என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி கேட்கிறேன். சரியா?